गुड ईवनिंग स्टूडेंट्स टुडे क्लास 12th इकोनॉमिक्स टॉपिक मेजर्स टू कंट्रोल इन्फ्लेशन पणवीकते कट्टुप्पडुत्तकूडिय मुरैगल एन्नेन्ना कीनेस अंड मिल्टन फ्रीडमैन टुगेदर सजेस्ट थ्री मेजर्स टू प्रिवेंट अंड कंट्रोल इन्फ्लेशन कीनेस अप्पडिन्रवंग एकनॉमिक्स्ट जेएम कीनेस मिल्टन फ्रीडमैन अप्पडिन्र रेंडु एकनॉमिक्स पड़ी पाती इन्फ्लेशन कंट्रोल पड़े त्री मेजरमेंट्स पड़े सजस्ट पड़ा त्री मेजर्स अब पणवीक कटपक सजस्ट पड़ा अब वो मूं वह प्रा मूं मेथड्स मूल पड़े अब पाती इन्फ्लेशन अब कंट्रोल पड़े अब फर्स्ट वन मॉनेटरी मेजर्स सेकंड वन फिजिकल मेजर्स थर्ड वन अदर मेजर्स मॉनेटरी मेजर्स अब पणवियल पणवियल मूल और नाटे एरपक इन्फ्लेशन अब कंट्रोल पड़ो अब मॉनेटरी मेजर्स दी मेजर्स आर अडाप्टड बै द सेंट्रल बैंक ऑफ द कंट्री दे आर इंक्रीसिंग इन बैंक रेट मॉनेटरी मेजर मूल्यम इन्फ्लेशन एपी वो कंट्रोल पड़ो यार कंट्रोल पड़ो पाती सेंट्रल बैंक मूल नम्बा पड़ा इन्फ्लेशन अब कंट्रोल पड़ा पणवीक कंट्रोल पड़ा एपी अब पाती इनक्रीसिंग इन बैंक रेट वंगी वीते उयरल अब आरबीआई पड़ेना वंगोर बैंक सेविंग्स इंट्रस्ट रेसियो इनक्रीस पड़ोब मकलक पणंवा अब इंट्रस्ट रेस इनक्रीस आना सेविंग्स अब इनक्रीस अब मकल कटे पणतोड़े पुक अब कुछ और कंट्री अब बैंक रेट इनक्रीस पड़ोबा पाती सेविंग्स अधिक सेविंग्स अधिक इन्फ्लेशन अब कंट्रोल पड़ो अब नेक्स्ट वन सेल ऑफ गवर्नमेंट सिक्योरिटीज इन द ओपन मार्केट और गवर्नमेंट पड़ा पाती संदे अब ओपन मार्केट पड़ा गवर्मेंट सिक्योरिटी बांड्स सेल पड़वा अभी सेल पड़े पड़ा गवर्मेंट बांड्स सेल पड़े मकल अधिक वांग आरमिपा मुदीड से आरमिपा मकल कटे पणत अलव अब कुरमि नेक्स्ट वन हायर कैश रिजर्व रेशियो रोक विकिधते अधिकपड़ बैंक अधिकपड़न कैश रिजर्व रेशियो इनक्रीस पड़नों नेक्स्ट वन स्टेट्यूटरी लिक्विडिटी रेश्यो एसएलआर नीर्म तम विरपते अधिकपल नीर्म तम विरपम अब सटपूर्व नीर्म विकिधते उयरल अब सटपूर्व अब मकल कटे पणं अधिक पड़ो एंक वरण नेक्स्ट वन कंस्यूमर क्रेडिट कंट्रोल कंस्यूमर को कड़नों अलव कटपड़े कंस्यूमर अब यार नुगरवर नुगरवर कुड़क कड़नों अलव कटपड़ना अंतरना मनी सर्कुलेशन अब कुछ नेक्स्ट वन हायर मार्जिन रिक्वायरमेंट्स कड़नों विलिम्ब नीय वो उयरल अब कड़नों विलिम्ब नीय अब पाती कड़क अलव वो नाम पड़ो कुना अदा अब पाती मकलिए पणपुम अब आरम नेक्स्ट वन हायर रेपो रेट अंड रिजर्व रेपो रेट मील वांगल विकिधम तुर मील वांगल विकिधम अब मील वांगल विकिधम अब आरबीआई बैंक्स कड़न को अड़नों वटी विकिधम आरबीआई मत बैंक्स कड़न को अंत कड़न वटी वांगना अदा रेपो रेट अब रिजर्व रेपो रेट अब पाती आरबीआई मत बैंक्स कड़न वांगे अड़न वटिए मत बैंक्स तिरपी कुड़ता अदा रिवर्स रेपो रेट अब नेक्स्ट वन फिस्कल मेजर्स नीतियल मु अब पणती मूलम नाम पाटोम अदक पा नीति मूलम एपड़ी वो पाती नाटे इन्फ्लेशन अब कंट्रोल पड़ला फिस्कल पालिसी नाउ रेकग्नाइज्ड एज एन इंपार्टेंट इंस्ट्रूमेंट टू टेकल इन इन्फ्लेशनरी सिचुएशन द मेजर एंटी इन्फ्लेशनरी फिस्कल मेजर्स आर द फॉलोइंग रिडक्शन ऑफ गवर्नमेंट एक्सपेंडिचर
இந்த ஃபிஸ்கல் மெத்தட்ஸ் மூலமாக ஃபிஸ்கல் மெஷர்ஸ் மூலம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷன் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் ரிடக்ஷன் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர், அரசாங்கம் செய்யக்கூடிய செலவுகளை குறைச்சாவே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் அப்படின்றது கண்ட்ரோல் ஆகும். பப்ளிக் பாரோவிங் அண்டு என்கேஜிங் எ டேக்ஸ் ஆக்ஷன். பப்ளிக் பாரோவிங், பொதுமக்களிடம் வந்து கடனை பெறுவதும் மற்றும் வரி விதிப்பை விரிவாக்குவது. என்ன சொல்லணும்னா, பொதுமக்களிடமிருந்து அரசாங்கம் அதிக அளவில் கடனை வாங்கணும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வரி விதிப்பை அதிகப்படுத்துவது, டேக்ஸோட ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாலும் என்ன வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன் அப்படின்றது கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபஸ்ட் ஒன் இந்த ஃபிசிக்கல் மெத்தடில் ஃபஸ்ட் ஒன் என்னென்னா ரிடக்ஷன் ஆஃப் பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர், அரசாங்கம் மக்களுக்காக செய்யக்கூடிய பொது செலவுகளை குறைக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பப்ளிக் பாரோவிங், பொதுமக்களிடமிருந்து அதிக அளவில் கவர்மெண்ட் அப்படின்றது கடன் வாங்குவதன் மூலமாகவும், டேக்ஸ் ஆக்ஷன் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுனாலும் வரி விதிப்புடைய விகிதத்தை அதிகப்படுத்துவதனாலையும் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் அப்படின்றத நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் அதர் மெஷர்ஸ். இந்த அதர் மெஷர்ஸ் அப்படின்னா என்னென்னா மற்ற இதர நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம், அப்படின்னா மற்ற நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். த மெஷர்ஸ் கேன் பி டிவைடட் ப்ராட்லி இன் டு ஷார்ட் டேர்ம் அண்டு லாங் டேர்ம் மெஷர்ஸ். இந்த அதர்ஸ் மெஷர்ஸ் மூலமாக என்ன பண்ணலான்னா இன்ஃப்ளேஷன் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணலாம். அதை ரெண்டு டைப்பாக பிரிக்கிறாங்க இந்த அதர்ஸ் மெத்தட்ஸில். ஃபஸ்ட் ஒன் ஷார்ட் டேர்ம், இன்னும் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம். குறுகிய காலம் நீண்ட காலம், குறுகிய காலத்தில் வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ண முடியும். கேன் பி regarded to public distribution of scarce essential commodities through fair price shop rotating. In India, whenever shortage of basic goods has been felt of government has restarted to important to that inflation may not get triggered. Short-term measures. இந்த short-term measures மூலமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவீக்கத்தை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். எப்படி வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, இந்த குறுகிய கால நடவடிக்கைகள் மூலமாக பொது விலை அதிகரிப்பு குறைப்பது அப்படின்னு சொல்கிறோம். இந்த பொது விலை உயர்வு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களிடம் விலை உயர்வை ஏற்படுத்துவது, பொது விலை மட்டும் உயர்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்கான எசென்டியல் குட்ஸ், அத்தியாவசிய பொருட்களுடைய தேவைகள் அதிகமாகுதோ அந்த டைமில் பொருட்களை தட்டுப்பாடு இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் என்ன பண்ணோன்னா பொது விநியோகத்தின் மூலமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷன்ஸ் மூலமாகவோ அல்லது பொது விநியோகத்தின் மூலமாக அரசாங்கம் குறைவான விலையில் பொருட்களை கொடுக்கும்பொழுது என்ன கருதுன்னா அந்த பொருளுடைய விலைகள் அதிகமாகாமல் மக்களுக்கு குறைவான விலையில் பொருட்கள் கிடைக்குது. இதன் மூலமாகவும் குறுகிய காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் லாங் டேர்ம் மெஷர்ஸ், நீண்ட காலம். இந்த நீண்ட காலத்தில் வந்து எப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் பண்ண முடியும். வில் ரெக்யூர்டு accelerating economic growth especially of the wage goods which have a direct bearing on the general price and cost of living. Long term, இந்த நீண்ட காலத்தில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா எக்கனாமிக் க்ரோத், ஆக்சிலரேட்டிங் எக்கனாமிக் க்ரோத், மிக வேகமான பொருளாதார முன்னேற்றத்துக்கான பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவது. வேஜ் கூட்ஸ் ஹேவ் டைரக்ட் பேரிங் த ஜென்ரல் ப்ரைஸ் ஆஃப் காஸ்ட் ஆஃப் லிவிங், மக்களுக்கு குறைவான விலையில் பொருட்களை வழங்குவதன் மூலமாகவும் பொருளாதாரத்தை வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக துரித நடவடிக்கைகள் மூலமாகவும் பொருளாதார வளர்ச்சியின் மூலமாகவும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷன் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒன் சேவிங்ஸ், கன்சூமருடைய சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துவதன் மூலமாகவும் என்ன பண்ணலான்னா இந்த லாங் டேர்மில் இன்ஃப்ளேஷன் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ண முடியும். சேவிங்ஸ் அப்படின்னா என்னென்னா பேங்க் ரேஷியோ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு, சேவிங் ரேட் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு சேமிப்போட வட்டி வீதத்தை அதிகப்படுத்துவதன் மூலமாகவும், முதலீடுகள் அதிகப்படுத்துவதன் மூலமாக மக்களிடையே என்ன ஆகுதுன்னா இருக்கக்கூடிய பணத்துடைய அளவு குறையுது. இதன் மூலமாகவும் லாங் டேர்மில் இன்ஃப்ளேஷன் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபஸ்ட் ஒன் எக்கனாமிக் க்ரோத், பொருளாதார வளர்ச்சிக்காக அதிக அளவில் என்ன பண்ணணும் செலவு செய்வதற்காகவும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாகவும் இந்த லாங் டேர்மில் இன்ஃப்ளேஷன் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகே, தேங்க்யூ. இந்த டாப்பிக்கை நெக்ஸ்ட் டாபிக் அடுத்த கிளாஸில் கண்டினியூ பண்ணலாம்.